இந்தியாவில் 24 ஹவர்ஸில் என்ன நடந்துச்சு? நாட்டுக்காக துணிச்சலாகவும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு கொடுத்த 39 வீரர்களுக்கு கீர்த்தி சக்ரா அண்ட் சௌரிய சக்ராவை பிரசிடென்ட் திரௌபதி முர்மு கொடுத்திருக்காங்க. கேரளாவில் மே மந்த்ல மட்டும் 182 நியூ ஸ்ட்ரெயின் கோவிட் வைரஸ் கேசஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. காலேஜ் முடிச்ச உடனே ஃப்ரெஷர்ஸா ஜாயின் பண்றவங்களுக்கு அதிகமா சேலரி கொடுக்குற மெட்ரோ சிட்டிஸ்ல மும்பை ஆனுவல் சேலரியா 4,29,000 ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும் அண்ட் லாஸ்ட் பிளேஸ்ல சென்னை ஆனுவல் சேலரியா 2,65,000 இருக்குன்னு கெட்வொர்க் ஸ்டடியில சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எக்கனாமிக் growth ஸ்லோ ஆகிறதுனாலையும் அண்ட் இஸ்ரேல் ஈரான் கான்ஃபிளிக்ட்னாலையும் நேற்று சென்செக்ஸ் 640 பாயிண்ட்ஸ் டிராப் ஆயிருக்கு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகால இருக்க ஹில் ரீஜியன்ல நெக்ஸ்ட் 10 டேஸ்க்கு அதிகமா மழை வர சான்ஸ் இருக்குன்னு தமிழ்நாடு வெதர்மேன் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. ஃபியூ மந்த்ஸாவே சைபர் ஃப்ராட் அதிகமா ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கிறதுனால டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் ஃபினான்ஷியல் ஃப்ராட் ரிஸ்க் இண்டிகேட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஃபாலோ ஃபார் டெய்லி அப்டேட்.